நாம இன்னைக்கு பார்க்க போற படம் 2016 ரிலீஸ் ஆன டனல். படத்தோட ஹீரோ தன்னோட வேலையை முடிச்சிட்டு தன்னோட மகளோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக கார்ல தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்க வழியில ஒரு மாசத்துக்கு முன்னாடி புதுசா கட்டி இருந்த டனலை கிராஸ் பண்ணி போக வேண்டியது இருக்கு. அப்படி அந்த டனல்குள்ள நுழைஞ்சு போய்கிட்டு இருக்கும்போது மலையோட அடிவாரத்துல போடப்பட்ட அந்த டனல் ரொம்ப வீக்கா இருந்ததுனால திடீர்னு அது மொத்தமா உடைஞ்சு விழுந்து நம்ம ஹீரோ அந்த இடிபாடுகள்ல மாட்டிக்கிறான். அப்படி உடைஞ்சு விழுந்த டனல்குள்ள மாட்டிக்கிட்ட நம்ம ஹீரோ அங்கிருந்து உயிரோட வெளியே வந்தானா இல்ல அந்த இடத்திலேயே இறந்து போனானா அப்படிங்கறதா இந்த படத்தோட கதை. வெல்கம் டு சீன் பேப்பர். ஒருவேளை நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். ஓபன் பண்ணா நம்ம ஹீரோ அன்னைக்கு வேலையை முடிச்சிட்டு தன்னோட வீட்டுக்கு போகலான்னு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க இருந்த ஒரு வயசான தாத்தா வந்து டேங்க ஃபில் பண்ணியாச்சு தம்பி, $97 ஆச்சு அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, யோ தாத்தா உன்ன $30 தானே போட சொன்னேன், உன்னை யாரு டேங்க ஃபில் பண்ண சொன்னதுன்னு கேக்குறான். அப்படி அவன் கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே அங்க வந்து அந்த பெட்ரோல் பங்கோட ஓனர், யோ பெருசே உனக்கு எத்தனை தடவை சொல்றது, உனக்கு இதே வேலையா போச்சு, வேலை செய்யும் போது செவிட்டு மிஷினை காதல மாட்டுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா நீன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து, சார் அவர் கொஞ்சம் வயசான ஆளு தெரியாம போட்டுட்டாரு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதே மாதிரிதான் போன தடவை ஒருத்தனுக்கு $8000 டீசல போட்டாரு, அவங்கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்குறதுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவோட பில்ல க்ளோஸ் பண்ணிட்டு அவன் அங்கிருந்து கிளம்ப முயற்சி பண்ணும்போது அந்த காது கேட்காத தாத்தா திரும்ப வந்து எங்க பெட்ரோல் பங்க்ல டேங்க ஃபில் பண்ணா 2 வாட்டர் பாட்டில காம்ப்ளிமெண்டா தருவோம்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட அந்த வாட்டர் பாட்டில கொடுக்கறாரு. நம்ம ஹீரோவும் அவர் கொடுத்த வாட்டர் பாட்டில வாங்கி அதை பெருசா மதிக்காம காரோட பின்புறத்துல வீசி எரிஞ்சிட்டு அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறான். ஆனா அப்படி அவன் பின்னாடி வீசி எரிஞ்ச வாட்டர் பாட்டில் தான் கொஞ்ச நாளைக்கு அவனோட உயிரை காப்பாத்த உதவியா இருக்க போகுதுன்னு அப்ப நம்ம ஹீரோக்கு தெரியாது. அப்படி தொடர்ந்து அவன் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவனோட மனைவி அவனுக்கு கால் பண்ணி எப்ப வருவீங்கன்னு கேக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ நம்ம பொண்ணோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக கேக் எல்லாம் வாங்கியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி புதுசா கட்டப்பட்ட டனல்குள்ள நுழையறான். அப்படி அந்த டனல்குள்ள பாதி தூரம் வந்து சேர்ந்த பிறகு திடீர்னு அந்த டனல்குள்ள ஏதோ வித்தியாசமா ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அப்படி அந்த சத்தத்தை கேட்டு ஒண்ணும் புரியாம நம்ம ஹீரோ அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு கொஞ்சம் பயத்தோட அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த டனல்குள்ள எரிஞ்சுகிட்டு இருந்த லைட் எல்லாம் ஆஃப் ஆயிடுது. அப்படி அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ மிரண்டு போய் அந்த இருட்டிலேயே வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கும் போது மறுபடியும் அந்த டனல்குள்ள இருந்த லைட் அணைஞ்சு எரிஞ்சுகிட்டு இருக்கும் போது திடீர்னு அவனுக்கு பின்னாடி அந்த டனல் உடைஞ்சு விழுறத பார்த்து அங்கிருந்து வேகமா தப்பிச்சு போலான்னு முயற்சி பண்ணும்போது அந்த மொத்த டனலும் உடைஞ்சு விழுந்து நம்ம ஹீரோ அந்த இடிபாடுகள்ல மாட்டிக்கிறான். அப்படி அந்த டனல்குள்ள மாட்டிக்கிட்ட நம்ம ஹீரோ கொஞ்ச நேரம் கழிச்சு அவனோட காரோட லைட் ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது நாம வசமா மாட்டிக்கிட்டோம், வெளியே போக முடியாத அளவுக்கு நம்ம காரை சுத்தி பாறைகளால மூடப்பட்டிருக்குன்னு. இதனால பயந்து போன நம்ம ஹீரோ யாரையாச்சும் உதவிக்கு கூப்பிடலான்னு மெதுவா அவனோட போனை எடுக்க முயற்சி பண்ணும்போது அவனோட கார்ல இருந்த சார்ஜர் வயர் அறுந்து போயிருக்கிறத கவனிக்கிறான். சரி பரவாயில்ல, நம்ம போன்ல தான் இன்னும் இவ்வளவு சார்ஜ் இருக்கு, எப்படியே இப்ப நம்ம யாரையாச்சும் உதவிக்கு கூப்பிட்டா உடனே வந்து நம்மள காப்பாத்திடுவாங்கன்னு எமர்ஜென்சி ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணி இவ்வளவு நேரம் இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அவனை அங்கிருந்து காப்பாத்த உடனடியா யாரையாச்சும் அனுப்பி வைக்க சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவன் பெருசா மதிக்காம பின்னாடி தூக்கி எறிஞ்ச வாட்டர் பாட்டில எடுத்து நல்ல வேலை அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்த கிழவன் நம்ம டேங்க ஃபில் பண்ணதுனால குடிக்க தண்ணி கிடைச்சதுன்னு அந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல அவனை காப்பாத்த வந்த ரெஸ்கியூ டீம் அந்த டனல் இருந்ததுக்கான தடயமே இல்லாத மாதிரி அந்த மொத்த இடமும் ரொம்ப மோசமா இடிஞ்சு விழுந்திருக்கிறத பார்த்து மிரண்டு போய் நின்னுகிட்டு இருக்காங்க. அதே நேரம் எப்படியோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்டுல இருந்த பெரிய பெரிய டிவி சேனல்லாம் இங்க நடந்த சம்பவத்தை லைவா டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோவோட போட்டோ, பேரு, வயசுன்னு மொத்த டீடைலையும் டிவில டெலிகாஸ்ட் பண்றத பார்த்து பயந்து போய் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோவோட மனைவி டிவியை பாத்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச எல்லாரும் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க சரமாரியா மெசேஜ் அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து கால் வர்றத பார்த்து வேகமா அந்த காலை அட்டென்ட் பண்ணி, ஹலோ யாரு, என்ன காப்பாத்த வந்துட்டீங்களான்னு கேக்குறான். ஆனா அந்த பக்கம் கால் பண்ணது ஒரு டிவி சேனலுங்கிறதுனால நம்ம ஹீரோ கால் அட்டென்ட் பண்ண உடனே, ஏய் சீக்கிரப்பா அந்த போன் எடுத்துட்டான், லைவ்ல கனெக்ட் பண்ணுங்கன்னு நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி உடைஞ்சு விழுந்த டனல்ல நீங்க தனியா மாட்டிக்கிட்டீங்க, உங்ககிட்ட போதுமான அளவுக்கு குடிக்க தண்ணி இருக்கா, பசி எடுத்தா சாப்பிட போதுமான அளவுக்கு சாப்பாடு இருக்கா, குறைஞ்சது உங்களை அங்கிருந்து காப்பாத்த ஒரு வாரமாவது ஆகும்னு இந்த தருணத்துல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு நம்ம ஹீரோவை வெறுப்பேத்துற மாதிரி கேள்வி கேட்கிறான். ஆனா அது வரைக்கும் நம்மள காப்பாத்த இவ்வளவு நாள் ஆகும்னு புரியாம இருந்த நம்ம ஹீரோ தயவு செஞ்சு என்ன இங்க இருந்து சீக்கிரமா காப்பாத்துங்கன்னு கோவத்துல கத்திக்கிட்டு இருக்கான். அதே நேரம் அந்த ஊர்ல இருந்த மொத்த ரெஸ்கியூ டீமும் நம்ம ஹீரோவை காப்பாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்து அந்த ரெஸ்கியூ டீமோட ஹெட் ஆபீசர் நம்ம ஹீரோவோட காலை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ரிப்போர்ட்டர்ஸ பார்த்து, உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்லையா, அங்க ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், ஆனா உங்களோட சேனல் டிஆர்பிக்காக அவனுக்கு போன் பண்ணி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க, இப்படி நீங்க அவனுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒருவேளை அவன் போன்ல இருக்க சார்ஜ் தீந்துருச்சுன்னா உள்ள தனியா மாட்டிக்கிட்டு இருக்க அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாம போயிடும், ஒருவேளை உள்ள இருக்கிறவன் பயத்திலே செத்து போயிட்டானா உங்களால பொறுப்பெடுத்துக்க முடியுமான்னு அவங்கள கண்ட மேனிக்கு திட்டி அவங்கள அங்கிருந்து போக சொல்றான். அதுக்கப்புறமா அந்த ஹெட் ஆபீசர் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி உள்ள அவனோட நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு குடிக்க தண்ணி வச்சிருந்தா அதை கொஞ்சமா பயன்படுத்து, அது மட்டும் இல்லாம சாப்பிட ஏதாச்சும் வச்சிருக்கியான்னு கேக்குறான். அதுக்கு
நம்ம ஹீரோ என் பொண்ணோட பிறந்த நாளுக்காக நான் கேக் வாங்கி வச்சிருக்கேன், அதுதான் இருக்குன்னு சொல்றான். உடனே அந்த ஆபீசர் நீ வச்சிருக்க கேக்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சாப்பிட்டு, ஏன்னா அது கெட்டு போயிடும். என்ன தவிர யார் கால் பண்ணாலும் யாரோட காலையும் அட்டன் பண்ணிடாத, போனோட சார்ஜை சேவ் பண்ணிக்கோ, முடிஞ்ச அளவுக்கு உன்னை அங்கிருந்து சீக்கிரமா காப்பாத்திடுவோன்னு சொல்லிட்டு நீ டனல்குள்ள எவ்வளவு தூரம் போயிருக்கன்னு உன்னால சொல்ல முடியுமான்னு கேக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ எனக்கு சரியா தெரியல, ஆனா நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், ஆனா என் காருக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபேன் உடைஞ்சு விழுந்திருக்குன்னு சொல்றான். அப்படி நம்ம ஹீரோ சொன்னதை கேட்டு அந்த ஹெட் ஆபீசர் அந்த டனலோட ப்ளூ பிரிண்ட வச்சு அந்த ஃபேன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்றான். அதே நேரம் நம்ம ஹீரோவோட வைஃப் அவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீ டனல்குள்ள மாட்டிக்கிட்டேன்னு நான் நியூஸ்ல பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, உனக்கு என்ன ஆச்சு, நீ நல்லா தானே இருக்கேன்னு கேட்டுட்டு தைரியமா இரு, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் சீக்கிரமா அங்க வந்து சேர்றேன்னு போனை வைக்கிறான். மறுநாள் காலையில நம்ம ஹீரோவை காப்பாத்துற முயற்சியில அந்த உடைஞ்சு விழுந்த டனல்குள்ள இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏகப்பட்ட ட்ரோனை கொண்டு வந்து அந்த டனல்குள்ள அனுப்ப முயற்சி பண்றாங்க. அப்படி அவங்க அனுப்பின ட்ரோன்ல சில உள்ள போறதுக்கு முன்னாடியே உடைஞ்சு விழுந்துருது. அது தவிர மீதி இருந்த ட்ரோன்லாம் உள்ள போன பிறகு சிக்னல் கட் ஆகி உள்ள போன ட்ரோனுக்குலாம் என்ன ஆச்சுன்னு தெரியாம எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஹெட் ஆபீசர் இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அவரோட உயிரை கூட பெருசா நினைக்காம கார் எடுத்துக்கிட்டு அந்த டனல்குள்ள போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த டனலோட பாதை மொத்தமா பாறைகளால மூடி இருக்கிறத பார்த்து அந்த ஹெட் ஆபீசர் காரை விட்டு இறங்கி போய் என்ன பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த கார்ல அவர் கூட வந்த ஒருத்தன் காரோட ஹார்ன் அடிச்சு ஹெட் ஆபீசரை கூப்பிட்டு உங்க பொண்டாட்டி கால் பண்றாங்கன்னு சொல்றான். அதை கேட்டு கடுப்பான அந்த ஹெட் ஆபீசர் இன்னொரு தடவை ஹார்ன் அடிச்ச உனக்கு அவ்வளவுதான்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அதே நேரம் நம்ம ஹீரோ கால் பண்ணி இப்ப நீங்களா ஹார்ன் அடிச்சீங்கன்னு கேக்குறான். அதுக்கு அந்த ஹெட் ஆபீசர் ஆமா நாங்க தான் ஹார்ன் அடிச்சோம், உனக்கு கேட்டுச்சான்னு சொன்ன உடனே அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக நம்ம ஹீரோ மறுபடியும் ஹார்ன் அடிக்க சொல்றான். சோ திரும்பவும் அவங்க அந்த காரோட ஹார்னை 5 முறை அடிச்சு காட்டுறாங்க. அதை கேட்டு நம்ம ஹீரோ நீங்க அடிச்ச ஹார்னோட சத்தம் எனக்கு ரொம்ப நல்லாவே கேக்குது, நீங்க பக்கத்துல தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்ன சீக்கிரமா வந்து காப்பாத்திடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல இவங்க ஹார்ன் அடிச்சு எழுப்பின சத்தத்தினால திரும்பவும் அந்த டனல் சரிஞ்சு விழ ஆரம்பிக்குது. அப்படி அந்த இடம் சரிய ஆரம்பிச்ச உடனே பயந்து போன ஹெட் ஆபீசர் அந்த காரை எடுத்துக்கிட்டு ரிவர்ஸ்லயே அந்த காரை முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா ஓட்டிக்கிட்டு சரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்க டனல்ல இருந்து எப்படியோ ஒரு வழியா வெளியே வந்து உயிர் தப்பிக்கிறாங்க. அப்படி வெளியே வந்த உடனே மறுபடியும் அந்த ஹெட் ஆபீசர் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானான்னு செக் பண்ணிக்கிறான். அதே நேரம் அங்க வந்த நம்ம ஹீரோவோட மனைவி அந்த ஹெட் ஆபீசர் கிட்ட இருந்து போனை வாங்கி உள்ள உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த ஊர் மினிஸ்டர் அங்க வந்து டனலோட இரு துருவங்களும் இடிபாடுகள்ல மூடி இருக்கிறதுனால நம்ம ஹீரோ கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவன் இருக்கிற இடத்தோட அடையாளம் வச்சு அந்த மலையோட மேல் புறத்துல இருந்தும் அடிவாரத்துல இருந்தும் தொலையிட்டு நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்கான ஐடியாவை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு எப்பயும் போல நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரியே பாதிக்கப்பட்ட நம்ம ஹீரோவோட மனைவி கூட நின்னு அங்க வந்த எல்லா அரசியல்வாதிகளும் ஒவ்வொருத்தரா மாறி மாறி மீடியா முன்னாடி நின்னு போட்டோ எடுத்துக்கிறாங்க. கட் பண்ணா அந்த டனல் உடைஞ்சு விழுந்து 3 நாள் ஆயிருச்சு. நம்ம ஹீரோ தூக்கத்துல இருந்து எழுந்து தாகமா இருக்குன்னு மூடியில தண்ணியை ஊத்தி குடிச்சிட்டு அவன் பொண்ணோட பிறந்த நாளுக்காக வாங்கி வச்சிருந்த கேக்க கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதன் பிறகு உள்ள ஏதோ நடமாடுற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டு பயந்து போன நம்ம ஹீரோ கையில கல்ல எடுத்து வச்சுக்கிட்டு அது என்னவா இருக்குன்னு லைட் அடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாய்க்குட்டி அங்க வந்து நிக்குது. அதை பார்த்த உடனே வெளியே போறதுக்கு ஏதோ வழி இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ அந்த நாயை பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கான். அப்படி கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் பார்த்தா இவன மாதிரியே ஒரு பொண்ணு அந்த டனல்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த டனல் உடைஞ்சு விழுந்ததுல பெரிய பாறை கடியில இவளோட கால் மாட்டிக்கிட்டு இருந்ததுனால அவ இருக்கிற இடத்துல இருந்து அவளால கொஞ்சம் கூட நகர முடியல. அதனால அந்த காருக்குள்ள போன நம்ம ஹீரோ அந்த பாறையை தூக்கி எப்படியாச்சும் அவளை காப்பாத்தலான்னு முயற்சி பண்றான். ஆனா அவனால அதை கொஞ்சம் கூட அங்க இருந்து நகர்த்த முடியல. அப்ப அந்த பொண்ணு கடந்த 3 நாளா தண்ணியே குடிக்காததுனால தாகமா இருக்குன்னு நம்ம ஹீரோ கிட்ட குடிக்க தண்ணி இருக்கான்னு கேக்குறா. உடனே நம்ம ஹீரோவும் அவளை காப்பாத்துறதுக்காக அவன் வச்சிருந்த தண்ணியை கொண்டு வந்து அவளுக்கு கொடுக்கறான். அதுக்கப்புறமா அவளோட போன் உடைஞ்சிருந்ததுனால நம்ம ஹீரோவோட போனை வாங்கி அவளோட அம்மாக்கு போன் பண்ணி பேசிட்டு தனியா அந்த டனல்குள்ள மாட்டிக்கிட்ட 2 பேரும் அந்த கார்ல இருந்த எஃப்எம் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ நான் என்னோட கார்லயே போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன கூப்பிடுன்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து கிளம்புறான். அப்படி நம்ம ஹீரோ அவனோட காருக்கே திரும்ப வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல யாரோ எதையோ சாப்பிடுற மாதிரி ஒரு சத்தத்தை கேட்டு எழுந்து பார்த்தா அந்த பொண்ணோட நாய் நம்ம ஹீரோவோட காருக்குள்ள வந்து அவன் சாப்பிடலான்னு வச்சிருந்த கேக்க மொத்தமா சாப்பிட்டு முடிச்சிருது. இத பார்த்த உடனே நம்ம ஹீரோ அந்த நாயை கண்ட மேனிக்கு திட்டிட்டு வேற வழி இல்லன்னு கம்முன்னு படுத்து தூங்குறா. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு அந்த பொண்ணு தாகமா இருக்குன்னு தண்ணி கேட்டதுனால நம்ம ஹீரோ அவனோட காருக்கு திரும்ப போய் அவ குடிக்கிறதுக்காக தண்ணியை கொண்டு வந்துட்டு பார்த்தா அவ கொஞ்சம் கூட அசையாம மூச்சு பேச்சு இல்லாம இறந்து போய் கிடக்குறா. அப்படி அவன் கூடவே இடிபாடுகள்ல மாட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு இறந்து போனதை பார்த்து ஒருவேளை நமக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயத்தோட தன்னோட காருக்கு திரும்ப போறா. இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக தொடர்ந்து அந்த ரெஸ்கியூ டீம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஹெட் ஆபீசர் மறுபடியும் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி அவனோட நிலைமையை கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அப்ப நம்ம ஹீரோ நான் குடிக்க வச்சிருந்த தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம சாப்பிட ஒண்ணும் இல்ல, என்ன எப்பதான் வெளியே எடுக்க போறீங்கன்னு கேக்குறான். அதுக்கு அந்த ஹெட் ஆபீசர் உன்னை காப்பாத்துறதுக்கான வேலையை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, கொஞ்ச நேரம் விட்டு இப்போதைக்கு அந்த யூரினை குடிச்சு உயிரோட இரு, கண்டிப்பா உன்னை சீக்கிரம் காப்பாத்திடுவோன்னு போனை வைக்கிறாரு. நம்ம ஹீரோவை இப்ப
வேற வழி இல்லன்னு தன்னோட யூரினை வாட்டர் பாட்டில புடிச்சு வைக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட கார்ல பெடிகிரி மாதிரி ஏதோ நாய்க்கு வச்சிருந்த சாப்பாடை கண்டுபிடிச்சு வேற வழி இல்லாம அதை சாப்பிட்டு நாட்களை ஓட்டுறான். அப்படி 2-3 நாள் ஆன பிறகு தாகம் எடுத்ததுனால அவன் ஏற்கனவே புடிச்சு வச்சிருந்த யூரினை குடிக்கலான்னு கையில எடுக்கும்போது எங்கேயோ தண்ணி சொட்டுற சத்தம் கேக்குது. பார்த்தா வெளியே ஹெவியா மழை பெஞ்சுகிட்டு இருந்ததுனால அந்த டனலுக்குள்ள தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சொட்ட ஆரம்பிக்குது. இப்ப நம்ம ஹீரோக்கு குடிக்க தண்ணி கிடைச்சிருது. அதே நேரம் நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக வெளியே வேலை மும்முரமா நடந்துகிட்டு இருக்க அந்த நேரத்துல ஒரு வழியா அந்த டனலோட கான்கிரீட் வரைக்கும் அந்த ட்ரில்லிங் மிஷின் நெருங்கிடுது. அத பார்த்த உடனே எல்லாரும் சந்தோஷமாயிடுறாங்க. இப்படி தொடர்ந்து ஒரு பக்கம் அந்த வேலை நடந்துகிட்டு இருக்க சமயத்துல அந்த ஹெட் ஆபீசர் நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி அவன் எப்படி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நாங்க உன்னை நெருங்கிட்டோம், கொஞ்ச நேரத்துல உன்னை வெளியே எடுத்துருவோம்னு சொல்றான். அப்படி நம்ம ஹீரோ அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல மேல இருந்த ஹெட் ஆபீசர் ஒரு விஷயத்தை நோட் பண்றான். என்னன்னா அந்த டனலுக்குள்ள 6 வென்டிலேஷன் ஃபேன் இருக்கும். ஆனா அவங்க வச்சிருந்த ப்ளூ பிரிண்ட் படி 5 ஃபேன் தான் இருக்கிற மாதிரி காட்டுது. இதனால 17 நாளா நம்ம தப்பான இடத்துல ட்ரில் போட்டிருக்கோன்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோக்கு அந்த ஹெட் ஆபீசர் மறுபடியும் கால் பண்ணி எங்களை மன்னிச்சிரு, நாங்க தப்பான இடத்துல ட்ரில் போட்டுட்டோம், உன்னை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும்னு சொல்றான். இதனால கடுப்பான நம்ம ஹீரோ மறுபடியும் 17 நாள் வெயிட் பண்ணுமான்னு கோவத்துல கத்த ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் கத்திக்கிட்டு இருக்கும் போது ஹீரோவோட மனைவி வந்து என்ன ஆனாலும் தைரியத்தை விட்டுறாத, உன்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுறோம்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ என்னால மூச்சு கூட விட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க காப்பாத்துற வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனான்னு தெரியல, என்னோட போன்ல வேற பேட்டரி தீர்ந்து போச்சு, ஒருவேளை இது கூட என்னோட கடைசி காலம் இருக்கலாம், அப்படி நான் உயிரோட வெளியே வரலனா நீயும் என்னோட பொண்ணும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும், என்ன நினைச்சு கவலைப்படாதீங்கன்னு போனை கட் பண்றான். அதே நேரம் வெளியே கடுமையான பனி பொழிஞ்சுகிட்டு இருந்ததுனால நம்ம ஹீரோவை காப்பாத்துற வேலை கொஞ்சம் பின்தங்க ஆரம்பிக்குது. இந்த பக்கம் டிவி சேனல்ல இன்னையோட நம்ம ஹீரோ அந்த டனலுக்குள்ள மாட்டி 23 நாள் ஆகுது. அவன் கிட்ட இருந்து கடந்த ஒரு வாரமா எந்த காலும் வரல. ஒருவேளை இப்ப அவன் உயிரோட இருக்கானான்னு சந்தேகத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோ இவங்க பேசுறது எல்லாத்தையும் தன்னோட கார்ல இருக்க எஃப்எம் மூலமா கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இவனை காப்பாத்த வந்த ரெஸ்கியூ டீம்ல இருந்த ஒருத்தன் கவனக்குறைவால அந்த இடத்திலே அடிபட்டு இறந்து போறான். இதனால அந்த ஊர் அரசியல்வாதி எல்லாம் சேர்ந்து ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக நம்ம இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், அது மட்டும் இல்லாம ஒரு உயிரை வர பலி கொடுத்துட்டோம், ஆனா இப்ப அவங்கிட்ட எந்த கான்டாக்டும் இல்லாததுனால ஒருவேளை அவன் உயிரோட இருக்கானானே தெரியல, அதனால அவனை காப்பாத்துற திட்டத்தை கைவிட்டுருவோம்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம ஹீரோவோட மனைவி ஒரு எஃப்எம் ஸ்டேஷன்ல போய் ஒருவேளை நம்ம ஹீரோ உயிரோட இருந்தா அவங்கிட்ட பேசுறதுக்கு இதுதான் ஒரே வழின்னு, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் மனசு ஏதோ சொல்லுது நீ இன்னும் உயிரோட தான் இருக்கன்னு, இங்க வெளியே ரொம்ப பனி பெய்யறதுனால எல்லாரும் வேலை செய்யறத குறைச்சுக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாம நம்ம அரசாங்கமும் உன்னை காப்பாத்துற முயற்சியை கைவிட்டுட்டாங்க, எனக்கு உன்னை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த ஹெட் ஆபீசர் நம்ம ஹீரோவை காப்பாத்துற முயற்சியை கைவிடாம அங்க இருந்து அந்த ட்ரில் பண்ற ஆபரேட்டர் கிட்ட என்ன உள்ள இறக்கி விடு, கடைசியா ஒரு தடவை அவன் உயிரோட இருக்கானான்னு பாத்துட்டு வந்துடுறேன்னு அவங்க தப்பா ட்ரில் பண்ணி வச்சிருந்த ஓட்ட வழியா உள்ள இறங்குறா. அப்படி கையில சவுண்ட் டிடெக்டரோட கீழே போய் ஏதாச்சும் சத்தம் கேக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது மேல இருந்த ஒரு ஆள் அந்த இடத்துக்கு வந்து நாம இந்த இடத்தை சுத்தி வச்சிருக்கிற மொத்த குண்டும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிக்க போகுது, இன்னும் கீழே அந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், உடனடியா மேல தூக்குன்னு சொல்றான். ஆனா அந்த ஹெட் ஆபீசர் எனக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு கேக்குறான். ஆனா அவர் என்ன சொன்னாலும் கேட்காம அவரை உடனடியா மேல தூக்கிடுறாங்க. அப்படி அவரை மேல தூக்குன கொஞ்ச நேரத்துல அவங்க செட் பண்ணி வச்சிருந்த குண்டு ஒண்ணு ஒண்ணா வெடிக்க ஆரம்பிக்குது. அப்படி மேல குண்டு வெடிக்க ஆரம்பிச்சதுனால கீழே கார்ல உட்கார்ந்துகிட்டு இருந்த நம்ம ஹீரோ மேல கொஞ்சம் கொஞ்சமா மண்ணு சரிஞ்சு கொட்ட ஆரம்பிக்குது. அதனால நம்ம ஹீரோ கடைசியா நம்ம உயிரோட தான் இருக்கோம்னு காட்டுறதுக்காக அவன் மேல மண்ணு சரிஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்கும் போது காரோட ஹார்னை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா. எப்படியோ ஒரு வழியா அவன் அடிச்ச ஹார்னோட சத்தம் அந்த ஹெட் ஆபீசரோட காதுல கேட்டுருது. அப்படி அந்த சத்தத்தை கேட்ட உடனே வேக வேகமா ஓடி போய் குண்டு வெடிக்கிறத நிறுத்த சொல்லிட்டு அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான், அவனை காப்பாத்தணும்னு மறுபடியும் அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இன்னையோட 35 நாள் முடிவுல ஒரு வழியா நம்ம ஹீரோ இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்து அவனை காப்பாத்தி வெளியே கொண்டு வராங்க. அப்படி நம்ம ஹீரோவை வெளியே கொண்டு வந்த பிறகு அவனை ஹாஸ்பிடலுக்கு கொண்டு போறதுக்கு ஹெலிகாப்டர்லாம் ரெடியா இருக்கிற அந்த நேரத்துல திடீர்னு ஒரு ஆள் அங்க வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மினிஸ்டர் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்றான். அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ அந்த ஹெட் ஆபீசரை கூப்பிட்டு அவனோட காதுல ரகசியமா ஒன்னு சொல்றான். அதை பாத்துக்கிட்டு இருந்த மீடியாக்காரங்க எல்லாம் அவன் முதல்ல வெளியே வந்து இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஹெட் ஆபீசர் அவன் உங்க எல்லாரையும் அசிங்கமா திட்டுறான்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அவனை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிடல் அட்மிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஹீரோக்கு உடம்பு தேர்ன பிறகு அவனோட மனைவி கூட கார்ல போய்கிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு டனல் வருது. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ பயந்துகிட்டே அந்த டனலுக்குள்ள என்டர் ஆகுறான். இந்த இடத்துல இந்த படம் முடியுது. வேற ஒரு நல்ல கதையில சந்திப்போம். நன்றி.